ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் தமிழ் மூவிஸ் அப்டேட். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ருத்ர தாண்டவம். ஸோ இதில் வந்து கௌதம் வாசுதேவ் நடிக்கிறாரு. ஸோ நேற்று வந்து ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து டாப் நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு. ஸோ இன்னும் பார்க்கலாம்டா போய் பாருங்கள். ஸோ அது வந்து அதான் இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு ட்ரெயிலர் விட்டுருந்தாங்க. செம்ம மாசாக இருக்குது ட்ரெய்லரு. ஸோ இது வந்து க்ரைம் த்ரில்லர் மாதிரி உள்ள மூவி தான். ஸோ இதை வந்து மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் நீங்கள் வந்து அதிகமாக பார்க்கணுன்னா வந்து நீங்கள் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க தமிழ் மூவிஸ் அப்டேட்க்கு. ஸோ அடுத்தடுத்து நிறைய வீடியோ காத்துக்கிட்டு இருக்கு உங்களுக்காண்டி. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. ஸோ இது வந்து க்ரைம் த்ரில்லர் மூவி தாங்க. ஸோ இது வந்து பெண்களும் போலீஸும் சம்மந்தப்பட்டது. ஸோ இதில் வந்து இவர் வந்து ருத்ராங்கிற கேரக்டர் நடிப்பார். கௌதம் வாசுதேவ் வந்து ருத்ராங்கிற கேரக்டர் நடிப்பார். ஸோ சூப்பரான மூவி தான். கூடிய சீக்கிரம் வருண்டு ப்ரொடக்ஷன் டீம் வந்து இது அப்டேட் வந்திருக்கு. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்காண்டி வெயிட் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங் மீ. லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் தட்டுங்க. ஓகே, அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறது தமிழ் மூவிஸ் அப்டேட். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பை பாய், டாட்டா.